அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வத்தின் இன்றைய மதிய வானிலை சுருக்கம். சரியாக மதியம் 11:30 மணிக்கு ஆடியோவாக பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய நபர்கள் என்னிடம் வலியுறுத்தி கேட்டது என்னென்னா, கடந்த வருஷத்தை போலவே பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 30 நிமிடம் 30 நிமிடத்திற்குள் வீடியோ பதிவு செய்யுங்க. அது எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. அதே போல் இந்த ஆண்டும் பதிவு செய்ய தொடங்கியிருக்கிறோம் இன்று முதல். அதாவது குறுகிய வீடியோ பொறுத்தவரையில் ஒரு நாளைக்கு 8 வீடியோ கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் அப்பப்போ 1 நிமிஷம் 2 நிமிஷம் மேக்ஸிமம் 2 நிமிஷம் தான். 60 நொடிகள் 120 நொடிகள் 2 நிமிஷம் தான். உங்களுக்கு டக்குன்னு பார்த்துட்டு உங்களுடைய வேலைக்கு போயிடலாம். அதனால் இன்றைக்கி பொறுத்தவரையில் இப்போ ஆய்வு முடிவுகளின் அடிப்படையில் இலங்கையை ஒட்டியே இருக்கக்கூடிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்தம் நிலவி வருகிறது. இது அதிகாரப்பூர்வமாக தாழ்வு பகுதியாக மாறிவிட்டால் இந்திய வானிலை மையத்திலிருந்து அறிக்கை வெளியாகும். நம்ம பொதுவாக அறிவிக்க முடியாது. இன்றைக்கு மதியத்திலிருந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையும், திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைக்கு ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய மழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய நேரங்களில் மதியத்திற்கு பிறகு மாலை இரவு நேரங்களில், நள்ளிரவு நேரங்களில் கடலோரம் மற்றும் தென்கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிதமானது முதல் கனமழை வரையிலும் பதிவாக வாய்ப்புள்ளது. நாளை முதல் சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை கனமழை என்பது தொடங்கும். பல்வேறு இடங்களில் நாளை முதல் மழை தொடங்கும். மதிய வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நேரில் அறிக்கையோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.